ஒரு செல்ஃபி போடுவோம். மீசை சரியா இல்லையே. ஓகே ஓகே ரெடி. ஸ்மைல் வைதி. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ டாக்டர் திட்டுவானே. இதை விட்டால் வேறு வழி. சரி போட்டுப்போம். 1 2. இவர் வேற காலங்காத்தால. சொல்லுங்கள் டாக்டர். மார்னிங் சார். சுகர் லெவல்லாம் எப்படி இருக்கு? காலையில் செக் பண்ணேன். ஓகேவா தான் இருக்குது, லெவலில் தான் இருக்குது. வாக்கிங் போகிறீங்களா? இதோ இப்போ கிளம்பிட்டே இருக்கேன். டீ சாப்பிட்டேன், இப்போ வாக்கிங் போயிடுவேன். இப்போ ரெகுலராக டேப்லெட் போடுறீங்களா? ஆமாம்மா சார், கரெக்டாக சார். இந்த மந்த் கரெக்டாக செக்அப் வந்துடுங்க. அது என்னைக்கு, என்ன டேட்டில் வரணும்? மந்த் எண்ட். வந்துடுறேன் சார், நோ ப்ராப்ளம். எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கணும். ஓகே சார். ஓகே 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 ஓகே. இவர் தாங்க வைத்தி சார். சின்ன வயசுலேருந்து வேலைன்னு இருந்ததால் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கிறாரு. ஆனால் பல விஷயங்களை இழந்திருக்கிறாரு. நீங்கள் ஆசைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு காலத்தை நகர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் சமையல். ஆமாங்க சார், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரு. கரெக்ட். இங்கேருந்து இது வரைக்கும் ஓகே. யா டன். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வைதீஸ் குக்கில் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து துவரம்பருப்பு 2 போர்ஷன், கடலைப்பருப்பு அது வந்து அரை போர்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக, ஒரு 3/4 வச்சுக்கோங்களேன், அது மாதிரி வச்சுக்கலாம். வரமிளகா வேணும். இது எல்லாத்தையும் வந்து ப்ரீவியஸ் நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கணும். இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இனிமேல் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மணக்க பருப்பூசலி ரெடி. வைதீஸ் குக்குக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஸோ தட் நான் என்ன அப்டேட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேவா? எவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். தானா? ஏன் ஷட் டவுன் ஆயிடுச்சு? என்னாச்சுன்னு தெரியலையே. என்னாச்சு? அங்கிள் அங்கிள் ஹலோ வைத்தி அங்கிள். ஏய் எங்கே போயிட்டுருக்கீங்க? ஃபோன் ஏதோ வேலை செய்யலை காலையிலேருந்து. என்னாச்சுன்னு தெரியல. சரி கடையில் கொடுத்துட்டு வரலாம். நான் இருக்கேன். என்கிட்ட கொடுக்காம எங்கே போயிட்டுருக்கீங்க? இதெல்லாம் பண்ணுவியா நீ? அங்கிள் கொடுங்க அங்கிள்.
ஈவினிங் கரெக்டாக வந்து சேரும். அது என்ன பிரச்சனைன்னு பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணி ஓகே அங்கிள். ஓகே ஓகே முடிஞ்சவொடனே கொண்டு வந்துடுறேன். சரி. ஏய் ஜாக்கிரதைப்பா. புது மொபைல். சரி சரி. வாயா இன்ஜினியரு. ஹாய் அங்கிள். ரெடி பண்ணிட்டியா? என்ன பிரச்சனையாமா? ஒன்றும் இல்லை அங்கிள், சாஃப்ட்வேர்னால ஆப் கிராஷ் ஆகிடுச்சு. சரி, அதை இப்போ ரெடி பண்ணியாச்சு. சரிப்பா. ஓகே, தேங்க்யூ அங்கிள். புதுசாக ஃபீச்சர் ஆப்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியா? யா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏய் ராஜா, எவ்வளோ ஆச்சு ராஜா? அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அங்கிள், நமக்குலாம் என்ன. யோ என்னையா இன்ஜினியர் நீ போ. ஓகே அங்கிள், பாய் அங்கிள். தேங்க்யூம்மா. ஏதோ புது ஆப்புன்னு நான், என்ன ஆப்பாக இருக்கும்? டிக்டாக்கா? பப்ஜியா? யோ இதெல்லாம் பேன் பண்ணாங்கன்னாங்களே, இது எப்படி போட்டு வச்சுருக்கான்? பரவாயில்லையே. விஷ் ஆப்பா? என்ன? ஐயோ டாக்டர் வேற இப்போ. ஹலோ சார், வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டேன். இதோ இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். அப்புறம் டேப்லெட்லாம்? போட்டேம்மா, நான் காலையிலே போட்டேன். ஏன் சார் விடுங்களேன், என்ன கொஞ்சம் வேலையாக இருக்கேன் நான். இல்லை நான் போயிடுறேன், ஈவினிங்கும் போயிடுறேன். தேங்க்யூ. டாக்டர் ஃப்ரெண்டாக வச்சுருக்கிறது தப்பாக போச்சு. எப்போ பார் வாக்கிங் போ, மருந்து சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு உயிரை வாங்குறான். விஷ் ஆப்பா? விஷ் ஆப். வாட் இஸ் யுவர் விஷ்? இந்த டாக்டரை முதல்ல ஒழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது எப்படின்னு போடுவோம். ஓகே. ஐயோ என்ன மங்களா தெரியுது, என்னாச்சு? டாஸ்க் கம்ப்ளீட்டட். ஒர்க் அவுட் ஆகுது போல இருக்கு. போட ஆப்பே நம்ம பக்கம் இருக்கு. சுகர் என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா? நீ போடுறா, அள்ளி போடுறா. 1 2 3 4 வேண்டாம், போதும். டாக்டரு சொல்லுங்க டாக்டர். ஹலோ சார், சுகர் லெவல்லாம் எப்படி இருக்கு? சுகர் தானே? 4 ஸ்பூன் தான் போட்டேன். 4 ஸ்பூனா? என்ன சொல்றீங்க டாக்டர்? இனிமே நீங்க கூப்பிட வேண்டியதே இல்லை. புரியல சார் எனக்கு. எவ்ரிதிங் அண்டர் கண்ட்ரோல். ஓகே சார் என்ன சொல்றீங்க? ஒன்றும் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம யூடியூப் சேனல் ரெடி பண்ணணும். வைதீஸ் குக் டு பி மாடர்னைஸ்ட். Yo, எஸ்
Hey dude, what's up? So, welcome to Vaidhee's Cook. Vaidhee's Cook. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் மாத்தியாச்சு. பாடியும் ஃபிட்டாக இருக்கு. அந்த ஓல்டு லுக் அப்படியே இருக்கே, அதை கொஞ்சம் யூத்தாக மாற்றினா எப்படி இருக்கும்? ஓல்டு லுக் டு பி சேஞ்ச் டு யூத். ஓ மை காட். ஓகே, ரைட். Let me sleep. வேலையை காட்டிருச்சு. இப்போ நான் எங்கே போகிறது, என்ன போகிறது? வைத்தி கம்மிங் ஓட்டே. நெஞ்ச மாதிரி யூத் ஆயாச்சு. ஓகே, வேற என்ன ஆப்லாம் போட்டு வச்சிருக்கான்? இதென்ன டிண்டர்னு போட்டிருக்கே. புது ஆப்பா இல்லை நம்மளுக்கு தான் தெரியாமல் போச்சா இவ்வளோ நாள்? ஸ்வைப்பா, லெஃப்ட்டு லெஃப்ட்டு, ரைட்டு ரைட்டு ரைட்டு. ஸ்டாப். வாவ், இட்ஸ் a match. ஃபோன் நம்பர் கேட்கலாமா? கேட்போம். என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துடா. சரி, இப்போ கால் அடிப்போம். ஹலோ ஹலோ, நான் அஜித் குமார் பேசுகிறேன். சொல்லுங்க. நான் ஃப்ரீ தான். நாளைக்கு ஒரு 9:30க்கு வந்துடுறீங்களா? 9:30க்கா? ஷார்ப்பாங்க இருப்பேன். அப்போ 9:30க்கு பீச்ல மீட் பண்ணலாம். பாய் பாய். இன்னைக்கு தான் அந்த D-Day. யோ எடிட்டர், நல்ல பாட்டா போடியா. ஐயோ, இன்னைக்கு வேற அவளை பார்க்க போகணும். இப்போ எப்படி ஆயிடுச்சே. மை காட், ஷிட்.